ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தில் அவ்வாறு களவெடுக்கின்ற எந்த ஒரு அமைச்சர்களும் இல்லை. කාටුන් එක නිකන් ඇඟට ෆීල් වෙන නම් එහෙම ඇමතිලා වුණා. அவர்களுக்கு இந்த கார்ட்டூன் வந்து மெட்ராக்களுக்கு உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கும் அவ்வாறான ஒரு ஊழல் செய்கின்ற அமைச்சர்கள் தான் வேண்டும். එක්ක මොකද්ද කරන්න ඕන? ஒன்று என்ன செய்ய வேண்டும்? එක්ක කාටුන් ෆිගර් එක වෙනස් කරගන්න. ஒன்று கார்ட்டூனுக்குரிய அந்த ஃபிகரை மாற்றி அமைக்க வேண்டும். නැත්නම් ඇමතිලා හොරකම් කරන්න පටන් ගන්න. அல்லது அந்த அமைச்சர்கள் களவெடுக்க ஆரம்பிக்க வேண்டும். සමහර වෙලෙක නාය කට්ටිය කැමති ඇමතිලා හොරකම් කරලා හරි තමන්ගේ කාටුන් එක අඳ ගන්න පුළුවන්. சில விளம்பரங்களுக்கு விருப்பம் அமைச்சர்கள் களவெடுத்தாவது தமது அந்த கார்ட்டூனை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கு. ඒ නිසා මම මේක කිව්වේ ඒකයි අපි පිළිගන්න ඕන අපේ රටේ මිනිස්සු දේශපාලන වශයෙන් අලුත් රටක් හදලා ඉවරයි. அந்த வகையில் நாம் இங்கு குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டியதுதான் நமது நாட்டு மக்கள் தங்களுடைய அரசியல் என்ற விதத்தில் இந்த நாட்டினை புனரமைத்திருக்கிறார்கள், மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ඒගොල්ලෝ ට්‍රූලි වෙනස් වෙලා ඉවරයි. அவர்கள் முற்றுமுழுதாக மாற்றமடைந்திருக்கிறார்கள். අපි ඒ නිසා නැවත වතාවක් 2009 මැයි 19 ඉඳන් හරි 2024 සැප්තැම්බර් 20 හරි නැවත පටන් ගන්න ලංකා ජනතාව කවදාවත් ආයි පටන් ගන්න යන්නේ නැහැ. 2024 ஆண்டு அந்த செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு முதல் இருந்த வகையிலோ இந்த 2029ஆம் ஆண்டிற்கு பின் அவ்வாறு ஒரு திரும்ப ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்த நினைக்க மாட்டார்கள். யுத்த තුවාලා අපි කවුරුත් දන්නවා. அந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பாக அனைவருக்கும் தெரியும். අපි ඒ ගැන ලොකු හැඟීමකුත් තිබෙනවා. ඒ හැඟීමේ කොටසක් විදිහට තමයි අද රටේ මහජන ධනයෙන් සැලකුණු කොටසක් අත උතුරු පළාතට වෙන් කරන්නේ. இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகளை நாம் உணர்ந்து கொண்டுதான் இந்த அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீட்டின் ஒரு பிரதான பகுதியை வடக்கு மக்களை நோக்கி நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். ඒ වගේම නෝරෙලියට බදුලට වෙන් කරන්නේ. அதுபோல நூரெலிய பதுளை போன்ற மாகாணங்களுக்கு நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். ඒක නිසා අපේ රටේ ජනතාව අපි නෙමෙයි. අපේ රටේ ජනතාව ඒගොල්ලෝ වෙනස් වෙලා ඉවරයි. அந்த வகையில் நமது நாட்டு மக்கள் வந்து தாங்கள் மாற்றமடைந்திருக்கிறார்கள். ඒගොල්ලෝ පිච් එක සදහටම වෙනස් කරලා ඉවරයි. அவங்க அந்த பிச்சை வந்து முழுதாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ප්‍රශ්නේ දෙන්නේ ඒ පිච් එකට අනුව අලුත් පිච් එකට අනුව අපේ දේශපාලනය, අපේ කලාව, අපේ රාජ්‍ය නිලධාරීන්ගේ වැඩ කරන විදිය ඒක වෙනස් කරගන්න බැරි එක තමයි අපේ රටේ දැන් තියෙන ප්‍රශ්නේ. ஆனால் அந்த பிச்சைக்கு ஏற்ற மாதிரியாக நமது அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள் மாற்றம் அடையாமல் காணப்படுவதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனையாக காணப்படுகிறது. මොකද 2024 නොවැම්බර් පාර්ලිමේන්තු ඡන්දෙන් අපේ රටේ ජනතාව දීලා තියෙන පණිවිඩය நமது நாட்டு மக்கள் வந்து 2024ஆம் ஆண்டு நவம்பர் நமது நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தி என்ன? டெல்ஃப் ඉඳලා දෙවුන්දර වෙනකම්, டெல்ஃபின் முதல் தேவந்தரை வரை, මේ කෙළවර ඉඳලා අර කෙළවර වෙනකම්, இந்த மூலையிலிருந்து மற்ற மூலை வரைக்கும், සයින්ද මරුද ඉඳලා හලාවත වෙනකම්, சாய்ந்த மருதிலிருந்து கலாவத்தை வரைக்கும் එක ක්ලියර් මැසේජ් එකක් දීලා තියෙනවා. ஒரு கிளியரான மெசேஜ் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். ඒ ක්ලියර් මැසේජ් එක තමයි දෙමළ, මුස්ලිම්, සිංහල උඹලා ඔක්කොමලා එකට එකතු වෙලා ඵලයල්ලා. அவங்க கூறியிருக்கிறார்கள், இந்த நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே அணியில் செல்லவும் என்று சொல்லி. ඒක තමයි අපේ රටේ ජනතාව අලුතෙන් හදලා තියෙන දේශපාලන පිච් එක. அந்த வகையில் தான் இந்த நாட்டு மக்கள் வந்து புதிதாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அரசியல் பிச் ஒன்றினை வந்து ජාතිවාදී වෙන්නේ නැතුව, ආගම්වාදී වෙන්නේ නැතුව, ප්‍රාදේශීයවාදී වෙන්නේ නැතුව, කුලවාදී වෙන්නේ නැතුව, இனவாதம் இல்லாத, மதவாதம் இல்லாத, பிரதேசவாதங்கள் இல்லாத, அது சாதிவாதங்கள் இல்லாத ශ්‍රී ලාංකේය ජනතාව සලකලා වැඩ කරන්න කියන එක. இலங்கை மக்கள் என்ற வீதியில் உணர்ந்து கொண்டு நாம் வேலை செய்ய வேண்டும் என்று கூறி ඒ වෙනුවෙන් තමයි අපි මහන්සි වෙන්නේ. அதற்காகத்தான் நாம் கஷ்டப்படுகின்றோம். නිසා විශේෂයෙන්ම අපි මෙතන ඉන්න ප්‍රධාන රජයේ නිලධාරීන්ට, දේශපාලන නායකත්වයෙන් අපි ඉතාමත් ඕනකම ඉල්ලා සිටින දේ තමයි උතුරු පළාතේ සංවර්ධනය පටන් ගැනීම සඳහා මේ ආරම්භයෙන් කරන වැඩ ටික ඉතාම ඉක්මනින් මේ 26 අවුරුද්දේ තුලදී මේකේ වෙන් කළ තියෙන දේවල් උපරිම සාර්ථකව අවසන් කිරීම සඳහා උපරිම මහන්සියක් ගන්න එක සඳහා උපරිම සංවිධානාත්මක කටයුතු කරන්න කියලා ඉල්ලා සිටිමින් මම මගේ අදහසකින් අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි. அந்த வகையில் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் இங்குள்ள அரச நிலதாரிகள், அரச உத்தியோகத்தர்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்த வடக்கு பகுதியில்
அபிவிருத்தியை ஆரம்பிப்பதற்கான முதற்கட்டத்தினை, அதாவது அபிவிருத்தி என்னும் ஆரம்பிக்கின்ற நிலையில் இருக்கின்ற நிலையினால் அபிவிருத்தியை ஆரம்பிப்பதற்கான அந்த முதற்படியினை நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு அணியில் நமக்கு ஏற்படுத்தி தருமாறு நாங்கள் உங்களுடன் 2026ஆம் ஆண்டில் இதனை முடித்து தருமாறு, முடிந்த அளவு கஷ்டப்பட்டால் இதை முடித்து தருமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். என்பதை முடித்துக் கொள்கின்றேன். சீமானை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முற்றுமுழுதாக இலங்கையின் ஒரு பயங்கரவாத இயக்கமாக தடை செய்யப்பட்ட, இந்தியாவிலும் ஒரு பயங்கரவாத இயக்கமாக தடை செய்யப்பட்ட புலிகள் இயக்கத்தை முன்னிறுத்துகின்றார். புலிகள் இயக்கம் ஆங்கிலத்தில் கூறுவதானால் wars are sweet to those who are not participating it என்று சொல்றது. அதாவது யுத்தங்கள் என்றுமே அந்த யுத்தங்களில் ஈடுபடாதவர்களுக்கு இனிமையாக இருக்கும். ஆகவே சீமான் போன்றவர்கள் அந்த யுத்தங்களில் என்றும் ஈடுபட்டவர்கள் அல்ல, நாம் அந்த யுத்தங்களுடன் வாழ்ந்தவர்கள். ஆகவே இந்த நாட்டு இந்த யுத்த காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும், இந்த யுத்தத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் இங்கு என்ன நடந்தது என்பது. இந்த யுத்த வலயத்தில் வாழ்ந்த தமிழ் மக்களுக்கு தெரியும் புலிகள் எவ்வாறு நமக்கு விடுதலை பெற்று தருவதாக கூறிக்கொண்டு என்ன நோக்கத்துக்காக தாம் ஆயுதம் கையில் எடுத்தார்கள் என்று கூறினார்கள். அதாவது தமிழ் மக்கள் சிங்கள அரசியல்வாதிகளால், சிங்கள ஆட்சியாளர்களால் இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தப்படுகின்றார்கள் என்று கூறிக்கொண்டு, அந்த அடக்குமுறைக்கு எதிராக நாம் போராடுகின்றோம் என்று கூறிக்கொண்டு, அந்த அடக்குமுறையில் இருந்து விடுதலை பெற்று தருகின்றோம் என்று கூறிக்கொண்டு முன்வந்த புலிகள் அந்த சிங்கள ஆட்சியாளர்களின் மீது செலுத்திய அடக்குமுறைகளை விட மிக அதிகமாக அடக்குமுறைகளை மேற்கொண்டார்கள். எந்த விதமான எள்ளளவேனும் ஜனநாயகமற்ற ஒரு பாசிச சூழலில் இந்த தமிழ் மக்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கான ஆதாரங்களாக இது ஐக்கிய நாடுகள் சபையினால் வெளியிடப்பட்ட ரிப்போர்ட் ஆஃப் த செக்ரட்டரி ஜெனரல்ஸ் பேனல் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் ஆன் அக்கவுண்டபிலிட்டி இன் ஸ்ரீலங்கா எனப்படுகின்ற இறுதி யுத்த காலத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கை. இந்த அறிக்கையில் புலிகளின் குற்றங்கள் மிக விரிவாக அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. இறுதி யுத்தத்தில் யுத்த வலயத்தில் இருந்து தப்பிச் சென்ற மக்களை சுட்டுக் கொன்றது வரை இங்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமை கண்காணிப்பகத்தின் அறிக்கை. இறுதி யுத்தத்திற்காக நிதியுதவி செய்தல், புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் புலிகள் இயக்கத்தின் அச்சுறுத்தல்களும் பலாத்கார பணப்பறிப்பு. இவ்வாறு எண்ணிலடங்காத குற்றங்கள் இங்கு வாழ்ந்த புத்திஜீவிகள், இங்கு வாழ்ந்த இலக்கியவாதிகள், இங்கு வாழ்ந்த எழுத்தாளர்கள், இங்கு சமூகத்துக்காக போராடியவர்கள், முக்கியமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவர்கள் அனைவரையும் புலிகள் எந்த விதமான ஒரு கணமேனும் சிந்திக்காமல் கொன்றொழித்தார்கள். பல்வேறுபட்ட கொலைகள் புலிகளின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது. ஆகவே இவை எல்லாவற்றையும் இருட்டடிப்பு செய்து புலிகளை முன்னிறுத்துவதற்கு சீமான் போன்றவர்கள் முன்னிறுத்துவதற்கான காரணம் அந்த யுத்தத்துக்கு பின்னால் இருந்த கருப்பு பொருளாதாரத்தால் பயனடைந்த பயங்கரவாதிகள் புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்றார்கள். அந்த பயங்கரவாதிகள் அனுப்புகின்ற காசுக்காக சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசியம் என்கின்ற கோட்பாட்டை பிரபாகரனின் சைவ வெள்ளாளிய யாழ்ப்பாணத்திலிருந்து, அதாவது இலங்கையின் வடப்பகுதியில் இருந்த சைவ வெள்ளாளிய தமிழ் தேசியம், சைவ வெள்ளாளியம் தான், சைவ வெள்ளாளியம் என்று சொல்லப்படுகின்ற சாதியவாதம் தான் இங்கு நிலைநிறுத்தப்பட்டது.